இணையதளத்தில் பென்சில் திரைப்படத்தை வெளியிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஜி.வி. பிரகாஷ் புகார் மனு அளித்துள்ளார். நடிகர் ஜி.வி. பிரகாஷ் நடித்த பென்சில் திரைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியானது. இந்நிலையில் இந்த திரைப்படம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த திரைப்படத்தில் நடித்த ஜி.வி. பிரகாஷும் திரைப்படத்தை தயாரித்த கால்சன் நிறுவன நிர்வாகிகளும் சென்னை போலீஸ் கமிஷனரகத்தில் புகார் அளித்தனர். இணையதளத்தில் பென்சில் திரைப்படம் வெளியிடப்பட்டதை தடை செய்து இணையதளத்தில் வெளியிட்டோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தனர். பென்சில் படம் நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. நல்லா போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள டாரண்ட்ல ஹை குவாலிட்டி ஃபிலிம் ரிலீஸ் ஆயிருக்கு. எனக்கு மெசேஜஸ் வந்துட்டே இருக்கு, இந்த மாதிரி பைரசி ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க அப்படின்னு. உடனே டீம்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. சரி, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு இப்போது பெட்டிஷன் கொடுத்து மீட் பண்ணி வி டோல்டு இந்த மாதிரி சைபர் கிரைமில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. உடனே தேவ் ஆஸ்க் டு ரிமூவ் த கிளிப்ஸ் அண்ட் கில் த கிளிப்ஸ்.